அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஃபாரினில் நம்ம நாட்டில் எல்லாத்துலேயும் புதுசாக ஒரு கலாச்சாரம் பரவிட்டுருக்கு. டைவர்ஸ் வாங்குறது. என்ன சார் டைவர்ஸ் வாங்குறது எல்லா பக்கம் தான் நடந்துகிட்ருக்கு, இது என்ன புது கலாச்சாரம் அப்படிங்கிறீங்களா? ஆமாம் சார், புது கலாச்சாரம் தான். என்ன வேடிக்கைன்னு பார்க்குறீங்களா? டைவர்ஸ் வாங்குறதுக்கு ஒரு ரீசனபிள் காரணம் வேணும். கணவன் கொரட்டை விட்றாருன்னு மனைவி டைவர்ஸ் வாங்குறதும், மனைவி அதிகமாக கொரட்டை விட்றாங்கன்னு கணவன் டைவர்ஸ் வாங்குறதும் புதுமை தானா? ஃபாரின்லாம் இது அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்குது இந்த பிரச்சனை. இப்போ அந்த கொரட்டையை நிறுத்துறதுக்கு புதுசாக இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை மூக்கில் பொருத்திக்கிட்டு படுத்துட்டாங்கன்னா கொரட்டை சத்தம் வெளியே கேட்காது அப்படின்னு லேட்டஸ்ட்டாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஃபாரின்லாம் நடைமுறை வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த கொரட்டை விடுறதுக்கும் இந்த பதிவுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், கொரட்டை எல்லோரும் விட முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஆளுகள் மட்டும்தான் விடுவாங்க. அந்த குறிப்பிட்ட ஆளுகளுக்கு என்ன இணைவு இருக்கும், ஜோதிட ரீதியாக என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுல, இப்போது ஆண் கொரட்டை விடுவாங்க, பெண் கொரட்டை விடுவாங்க. ஆணை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சரி, இப்போ ஒரு ஆண், இப்போ பிராணவாயு இல்லையா? அப்போ கொரட்டை விடுறதுங்கிறது கேஸ் தான். அப்போ பிராணவாயுங்கிறது குரு, வாய் அப்படிங்கிறது ராகு. வாய் வழியாக கொரட்டைங்கிறது என்ன? மூச்சு காற்றை மூக்கு வழியாக விடாமல் வாய் வழியாக விட்டால் அதுக்கு பேர் தான் கொரட்டை. குரல் வலை அதிர்வதால் உண்டாகக்கூடிய சவுண்டு தான் அந்த கர்ற புர்ற அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போது ஆணை குறிக்கக்கூடிய கிரகம் குருவாக இருக்கிறனால, வாயை குறிக்கக்கூடிய கிரகம் ராகுவாக இருக்கிறனால, வாய் வழியாக காற்று வர்றதான் கொரட்டைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ சிம்பிளாக கான்செப்ட் எடுக்கலாம். கொரட்டை என்பது வாய் வழி சுவாசம். கொரட்டை என்பது வாய் வழி சுவாசம். எப்படி கிரக காரகத்துவம் பிடிக்கிறேன்னு பாருங்கள். கொரட்டை என்பது வாய் வழி காரகத்துவம். வாய் என்பது ராகு, சுவாசம் என்பது குரு. அப்போ குரு ராகு சேர்க்கை சேர்ந்தால் கட்டாயம் அவங்க கொரட்டை விடுவாங்க சொல்லலாமா? தட்ஸ் ஆல். அதான் உண்மை, கரெக்ட். குருவுக்கு 1, 5, 9, 2 ராகு இருந்தால் அவங்க கட்டாயம் கொரட்டை விடுபவர்கள். கட்டாயம் கொரட்டை விடுவார்கள், தவிர்க்கவே முடியாது. எப்படி இருந்தாலும் கொரட்டை வந்ததாகும். யாரும் வீம்புக்கு வேணால் சொல்லலாமே தவிர நான் கொரட்டை விட மாட்டேன்னு சொல்ல முடியாது. கொரட்டை என்பது வாய்வழி சுவாசம். இது யார் விடுவாங்கன்னு கேட்டால், குருவுக்கு 1, 5, 9, 2 ராகு இருக்கிறவங்க கட்டாயம் கொரட்டை விடுவார்கள். இதே மாதிரி தான் பெண்ணுக்கும். பெண் என்பது சுக்கிரன் இல்லைங்களா? பெண் என்பது சுக்கிரன். இங்கே அப்படி எடுக்கக்கூடாது. பெண் என்பது சுக்கிரன் எடுக்கக்கூடாது. சரிங்களா? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குரு ராகு சேர்க்கை இருக்கவர்கள் கட்டாயம் வாய்வழி சுவாசம் விடுவார்கள். அப்போ காரணத்தை இப்படி மாற்றி எடுக்கிறேன், பெண்ணுனால சுக்கிரன் ராகு சேர்ந்தால் கொரட்டை விடுவாங்களான்னு அப்படி நம்ம தப்பாக கணக்கு போடக்கூடாது. சரிங்களா? கொரட்டை என்பது வாய்வழி சுவாசம் சொல்லியிருக்கோம், வாய்க்கு ராகுன்னு சொல்லிட்டோம், சுவாசத்துக்கு குருன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதுதானே கொரட்டை. அப்போ இங்கே சுக்கிரன் எங்கே வந்துச்சு? ஸோ அப்போ தப்பாக நம்ம கிரக காரத்தை இணைக்கக்கூடாது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குரு ராகு இணைவு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கட்டாயம் கொரட்டை விடுவார்கள். இதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொரட்டை விடுவீங்கன்னு கேட்டால் ஆமான்னு இருப்பாங்க. ஸோ அப்போ இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் யார் கொரட்டை விடுவாங்க, கொரட்டை விட மாட்டாங்க அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அவங்க கொரட்டை விடுவதற்கு உண்டான சுவாச பயிற்சிகளை மேற்கொண்டாங்கன்னா இந்த இக்கட்டிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ கொரட்டை விடுவது என்பது ஆக்சுவலாக நல்லதில்லை. அது ஆயிலை குறைக்கும். ஏன்னா வாய் வழி குரு அப்படிங்கிறது ஜீவகாரகன் இல்லையா? ராகு என்பது மரணக்காரகன். அப்போ 2 பேரும் சேர்ந்தால் என்ன ஆகும்? அதனால் கொரட்டை விடுவது ஆயிலுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் கொரட்டை விடுவது அவாய்ட் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் கடின உழைப்பில் வேலை செஞ்சுட்டு கொரட்டை வர்றது அது வேறு. அது டயர்டில் 1 நாள் 2 நாள் வர்றது வேறு. இந்த இணைவு இருக்கிறவங்க கட்டாயம் கொரட்டை விடுவார்கள். சப்போஸ் இந்த குரு ராகு இணைவு இருந்து அதுக்கு திரிகோணத்தில் ராகு வந்துச்சுன்னா கொரட்டை சத்தம் டெசிபிள் அதிகமாகும். டிடிஎஸ் எஃபர்ட்டில் தான் கேட்கும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த வழிமுறைகள், பயிற்சிகளை, சுவாச பயிற்சிகளை மேற்கொண்டால் கொரட்டை விடுவதை நம்ம தாராளமாக கட்டுப்படுத்தலாம். கொரட்டையை மட்டும் கட்டுப்படுத்துவதில் நம்மளுடைய ஆயுட்காலத்தையும் நீட்டிக்கலாம், ஆயுளும் அதிகமாகும். குரு ராகு என்பது சாதாரண சேர்க்கை இல்லை, அது கொஞ்சம் ஒரு டஃப்பான சேர்க்கை தான். ஸோ இந்த உண்மையை புரிந்து கொண்டு அனைவரும் அதற்கு உண்டான சுவாச பயிற்சிகளை மேற்கொண்டு நீண்ட ஆயுளுடன் வாழுமாறு கேட்டுக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.